Hi friends, welcome to Karvachi Illam. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா போண்டா தான் பண்ண போறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக கோஸ் போண்டா. கால் கோஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய கோஸ்ல கால்வாசி நான் கட் பண்ணி நல்லா சாப் பண்ணி வச்சிட்டேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இஞ்சி வந்து துருவி வச்சிட்டேன். இப்போ இந்த கோஸ், இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாமே நம்ம ஒண்ணா போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே ஒண்ணா கொட்டிட்டோம். இதுல ஒரு கப்பு கடலை மாவு, 1 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறோம். கோஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1.5 கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கோஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு 1.5 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கால் கப்பு அரிசி மாவு, நல்லா அந்த முறுமுறுன்னு வரும், அதுக்காக. அப்புறம் தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா கோஸ்லேயே தண்ணி இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பாருங்கள், நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. தண்ணி ஊற்றாமையே இப்போ நமக்கு போண்டா மாதிரி பிடிக்கிறதுக்கு வருது, பார்த்துக்கோங்க. சுத்தமாக நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம இதை அப்படியே உருண்டையாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி கையில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு ஊற்றிட்டு கொஞ்சமாக அப்படி தெளிச்சிக்கிறேன். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நமக்கு போண்டா வராது. ஸோ நமக்கு எவ்வளோ தண்ணி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வேணுமோ பிடிக்கிற அளவுக்கு வரணும் இந்த மாதிரி. அதனால் இன்னும் கொஞ்சம் தெளிச்சிட்டு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோ பெரிய போண்டா வந்து எவ்வளோ பெருசு வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். பெருசாக வேணும்னா இவ்வளோ பெருசு போட்டு எடுத்துக்கலாம். நல்லா பெருசாக. இப்போ நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நமக்கு ரொம்ப கட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். சாஃப்டாக நல்லா வந்துருச்சு. போண்டா இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு பார்ப்போம். இப்போது கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. உங்களுக்கு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அவ்வளோ சைஸு போட்டு எடுத்துக்கலாங்க. இப்படி போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு 5 போண்டாவாக போடுறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா போண்டா கருகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது போண்டா கொஞ்சம் அப்படி திருப்பி விட்டுக்கோங்க போண்டாவை, அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வேகும். இங்கே பாருங்கள், நல்லா இங்கே கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. நல்லா அப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இதோ இங்கே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்மளுடைய சுட சுட கோஸ் போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா முறுமுறுன்னு
நான் வந்து குட்டி குட்டியாக போட்டிருக்கேன் போண்டா. உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட சுட சுட போண்டா, கோஸ் போண்டா ரெடியாக இருக்குது. இதை நம்ம டீயோட வச்சு சுட சுட சாப்பிட்லாம். ஸோ நம்மளுடைய கோஸ் போண்டா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இஞ்சி டீயோட இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சூடாக சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா சுட சுட ஆவி பறக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு, அதுவும் இந்த லாக்டவுன் டைமில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு சுட சுட டீயோட சாப்பிடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.